ஸோ என்ன மேட்டர் அப்படின்னா உடம்புல எந்த துணி இருக்கக்கூடாது. ஓகே கேஸ், ஐம் பேக் வித் another வீடியோ. எல்லாருக்கும் குட் மார்னிங். ஸோ இந்த மூணாரில் இப்போ ஸ்டே பண்ணியிருக்கிற இடத்துல டே 2 இது. அண்ட் மார்னிங் பார்த்தீங்கன்னா இப்போ டைம் 6 o'clock ஆகுது. அண்ட் சன்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆகிட்டு இருக்குது. அங்கே போய்ட்டு இப்போ டைம் லேப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்க போகிறோம். இப்போ நான் ஸ்டே பண்ணியிருக்கிற ஹோட்டல் நேம் பார்த்தீங்கன்னா பரக்கத் நேச்சர் ரெசார்ட்ஸ். காஃபி பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. சன்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆகலை. என்னன்னு தெரியல, இன்றைக்கி லேட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். தலைவர் சூரியன் இன்னும் தூங்கின்னு இருக்கார் போல. இது வர பொறுப்பே இல்லை. டைமிங்க்கு சன்ரைஸ் ஆகணும், சன்செட் ஆகணும்னு சொல்லிட்டு நம்மளால் அவர் இஷ்டத்துக்கு பண்ணியிருக்காரு. ஒரு நாள் பாருங்கள் வச்சு செய்ய போகிறேன் சூரியனை. ஆவே இல்லை. பின்னாடி ஆரஞ்சிஷாக இருந்தது, இப்போ எதுவுமே இல்லை. பெருசாக ஒன்றும் குளிரில் இந்த ஏரியாவில். ஃபாக் மட்டும் நல்லா சேர்ந்துருக்கு, சூப்பராக இருக்குது. அண்டு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம்னா, ஒரு 1 இயருக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா டீ காஃபியில் விட்டுட்டு இந்த ஆரோக்கிய பால், ஆவின் பால்லாம் ஆக்சுவலாக அந்த மில்க் ஐட்டமே நான் தொடவே இல்லை. ரீசெண்டாக கேரளா போனப்போ ட்ரோன் தொலைஞ்ச ஒரு சோகத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ட்ரிப் ஃபுல்லாகவே இது பிளாக் காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெகுலராக டீ காஃபி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா காஃபி குடிச்சுன்னு இருக்கேன். ஆக்சுவலாக ஆறிட்டு இருக்குது, சூடாக இருக்கும்னு நினச்சேன். செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக காஃபி. ஓகே, நான் ஸ்டே பண்ணியிருக்கிற ப்ராப்பர்ட்டி பற்றி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது ஒரு சின்ன ஓவர்வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிற ரூம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்கிறதுல காஸ்ட்லியஸ்ட் ரூமு. ஸோ பூல் வில்லா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரூம்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அது மட்டும் இல்லை, ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டூர் காட்டுறேன். லாக்கில் இருக்கும், நம்ம இதை அன்லாக் பண்ணணும். ஓகே, ஸோ ரூம் திறந்ததுக்கப்புறம் வேறு லெவலில் இருக்கும் ரூமு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப் பெட். ஸோ இது எஸ்பெஷலி ஃபார் மேட் ஃபார் ஹனிமூன்ஸ் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான். அண்ட் இந்த பக்கம் திருப்புறோம்னா நமக்கு ஒரு ப்ரைவேட்டாக ஒரு ஃபவுண்டெயினே இருக்குது. ஸோ இது சுவிட்ச் போர்ட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி வரும். நான் சுவிட்சும் போட்டு காட்டுறேன். ஸோ மோட்டர் பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிருக்கு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டெயின்லேருந்து தண்ணி பார்த்தீங்கன்னா கொட்டும். ஸோ தண்ணி கொட்டுறதுக்கு முன்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூமும் காட்டிடுறேன். ஸோ திஸ் இஸ் த ரெஸ்ட் ரூம். க்ளீனாக, நீட்டாக, ஸ்பேஷியஸாக இருக்குது. ரொம்ப நேரம் இது காட்டக்கூடாது. அண்ட் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் ஒரு ஸ்விம்மிங் பூலே இருக்குது. ப்ரைவேட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ திஸ் இஸ் த ப்ரைவேட் ஸ்விம்மிங் பூல். சாரி, நான் தான் பார்த்தீங்கன்னா ஜூஸ்லாம் குடித்தேன் அந்த இடத்துல. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்விம்மிங் பூல். தண்ணியெலாம் க்ளீன் பண்ணி வச்சு தான் அவங்க ஃபில் பண்ணியிருக்காங்க. பப்ளிக் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இது இந்த ரூம்குள்ளே தான் இருக்குது. செம்ம எக்ஸ்பென்சிவ். அண்டு நீங்கள் பேச்சுலர்ஸாக வந்தாலும் என்ஜாய் பண்ணலாம், இல்லை ஹனிமூன் கப்புள்ஸ் வந்தாலும் பார்த்தீங்கன்னா தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். ரூம்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஃபவுண்டெயின் வேறு லெவல் இல்லை. நான் ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் நான் பார்க்குறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியாக இருக்குதுலாம் பார்க்கும்போது. நான் தூங்குற ரூம்குள்ளே ஒரு ஃபவுண்டெயின், பக்கத்துலேயே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. நான் வெளியே வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கணும் அவசியமே கிடையாது போல இருக்குது.
அங்கே ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர்ஸ் போவோம், ஃபைவ்ஸ் போவோம். ரூமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்காங்க. வேறு லெவலாக, ரொம்ப வேறு லெவலாக, ஆனால் செம்ம சில்லுன்னு இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனோட என்ட்ரன்ஸ். பரக்கத் ரெசார்ட்ஸ் அண்ட் முன்னாடி ஒரு யானை பொம்மை வச்சுருக்காங்க. அண்ட் நீங்கள் மேலேருந்து அப்படியே வர மாதிரி இருக்கும். ஸோ இங்கே எம்ப்ளாயீஸில் தங்குற இடம் ப்ளஸ் இங்கே ஸ்பாலாம் இருக்குது. ஸோ இது கீழே அப்படியே இறங்கி தான் ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக கவர் ஆகுது. ஜீப்பில் நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க லக்கேஜ் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ டைம் பார்த்திங்கன்னா 8 o'clock. ரெஸ்டாரண்ட்டு போயிட்டு இருக்கோம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு. என்ன இருக்க போதுன்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் லைட்டாக தான் சாப்பிட போகிறேன். ஜூஸ் இருக்குது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சேலட் டைப் ஃபுல்லாகவே ஃப்ரூட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா டிஸ்ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ இது கேக். ஸோ இது பிக்கல் நினைக்கிறேன், ஆலிவ்ஸ். பிகாஸ் இது ஒரு 5 star ஹோட்டல். ஸோ இது பார்த்திங்கன்னா ஆலிவ்ஸு. ஸோ இது ஆக்சுவலாக 5 star ஹோட்டல்னால கொஞ்சம் ஸ்டாண்டர்ட்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுவும் ஒரு சம்திங் சட்னி ஏதோ வச்சுருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக சலாட் செக்ஷன். நமக்கு இது செட் ஆகாது, ஏதோ லைட்டாக தான் சாப்பிட முடியும். கப் கேக்கு. ஸோ தோசை வந்து விட்டது, ஆனியன் தோசை. ஸோ ஆனியன் தோசை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா கொஞ்சம் ஆயில் அதிகமாக ஊற்றுன மாதிரி இருக்குது. பட் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா பரக்கத் ரெசார்ட்டோட ஸ்விம்மிங் பூல் செக்ஷன், பப்ளிக் ஸ்விம்மிங் பூல். ஸோ ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. ஒரு vlogல மொத்தத்தையும் என்னால் காட்ட முடியாது. பட் 70 ரூம்ஸ் இருக்குது. நான் இப்போ தான் அதை தாண்டி தான் வந்த ரெஸ்டாரண்ட் போகிற ரூட்டில் நீங்கள் பார்ப்பீங்க. சில இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12:44 ஆகுது. ஸோ கொஞ்சம் நேரம் உட்காந்து அப்படியே ரீல்ஸ் எடிட் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே ப்ராப்பராக சிக்னல் வேறு இல்லை. அங்கே வைஃபைல ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன். ஸ்பா ஓப்பனில் இருக்கான்னு தெரியல. காலையில் நாங்கள் போகலான்னு இருந்தோம். இப்போ அங்கே போயிட்டு ஓப்பனில் இருந்ததுன்னா மசாஜ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா குளிச்சுட்டு போய் சாப்பிட போகிறோம். தெரியல ஓப்பன் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனால் தான் தெரியும். ஆல்ரெடி கெஸ்ட் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக டிலே ஆகும். பிகாஸ் மசாஜ்லாம் அவங்க பண்ணுற மாதிரி இருந்தால் 1 hour கண்டிப்பாக எடுத்துப்பாங்க ஒரு கஸ்டமருக்கு. நான் உள்ளே போயிட்டு உள்ளே ஷூட் பண்ண முடியுமான்னு தெரியல மசாஜ் பண்ணுறதெல்லாம். பட் ஐ வில் ட்ரை மை பெஸ்ட். கண்டிப்பாக பாடி ரொம்ப பெயினாக இருக்குது. 2 monthsக்கு அப்புறம் வண்டி ஓட்டுறது. ஸோ அதனால தான் போய் நான் ஆக்சுவலாக பிளான் பண்ணுறேன் மசாஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ மேலே போனதுக்கப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணுற ஒரு ஏரியா. அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா 2 காட்ஸ் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயுர்வேதிக் மசாஜ் தான். அண்ட் மென் டு மென் தான். ஸோ கிராஸ் கிடையாது. ஸோ ப்ராப்பராக உங்களுக்கு பாடி பெயின்ஸில் ரிலீஃப் ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பா பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஸ்டீம் ரூம் கூட பார்த்திங்கன்னா இருக்குது. இது ஷவரா? ஸ்டீம். ஓகே. ஸோ இது பார்த்திங்கன்னா ஸ்டீம் பண்ணுறதுக்கான ரூம். ஸோ எவ்வளோ நேரம் இதில் ஸ்டீம் பண்ணுவாங்க? ஒரு மசாஜ் ஆஃப்டர் 15 minutes. ஸோ என்ன ஆயுர்வேதிக் மசாஜா? ஃபுல்லாக ஆயுர்வேதிக் மசாஜ். ஓகே. உங்கள் நேம் ப்ரோ? அதுல். அதுல். ஓகே. நீங்கள் எத்தனை வருஷம்? இந்த 2 years எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே வந்து 1 year மேலே. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஓகே. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் மசாஜ்ன்றது பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் பண்ணதில்லை. ஸோ ஃபஸ்ட்டு ஆண்ட்ரூ ப்ரோ பண்ணிவிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பண்ணிக்க போகிறேன். பிகாஸ் எனக்கு தெரியாது எப்படி இருக்க போகுது அப்படின்னு. ஸோ ஷூட் பண்ணுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால தான் அவருக்கு ஃபஸ்ட்டு மசாஜ் பண்ண சொல்கிறேன். ஸோ ஃபுல் பாடி மசாஜ் இருக்குது ஆயுர்வேதிக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரூ ப்ரோ தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறேன். ஸோ என்ன மேட்டர் அப்படின்னா உடம்புல எந்த துணி இருக்கக்கூடாது. அவங்க ஒரு சின்ன ஒரு ஆப் மாதிரி கொடுப்பாங்க. அதை போட்டுட்டு தான் படுத்துக்கணும். எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்ததால் ஆண்ட்ரூ ப்ரோ ஃபஸ்ட் நான் பண்ண சொல்லியிருக்கேன். பட் அது ஃபுல்லெல்லாம் காட்ட போகிறதில்ல. ஆக்சுவலாக ஃபுல் பாடி மசாஜ் பண்ண போகிறாங்க. அது பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும் சாப்பிட்டுட்டு. அப்படி இல்லைனா பாடி இன்னும் பெயின் அதிகமாகுமா. அவருக்கு எப்படி இருக்குது அந்த எஃபெக்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் அந்த இதில் இறங்க போகிறேன். தெரியல எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ப்ரோ ஆல் தி பெஸ்ட். ஸோ கைஸ் ஆண்ட்ரூ ப்ரோ பார்த்திங்கன்னா மசாஜ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஃபுல் பாடி மசாஜ் தான் பண்ணுவாங்க இங்கே. லைக் அந்த மாதிரி காஸ்டியூம்ஸில் தான் பண்ணணும். கண்டிப்பாக அதில் ப்ளரில் தான் காட்டியிருப்பேன். ஆண்ட்ரூ ப்ரோ மசாஜ் பண்ணியிருக்காராம். ஸோ அதனால் ஹீ நோஸ். ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா மசாஜ்லாம் ஃபஸ்ட் டைமு. ஸோ ஐ ட்ரை அட்லீஸ்ட் ஒரு ஹெட் ஆர் பாடி மசாஜ் அந்த மாதிரியாவது நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். மசாஜ் ஆக்சுவலாக முடிஞ்சுது. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டீம் ரூமில் நம்ம ஆண்ட்ரூ ப்ரோ போயிருக்காரு. ஸோ ஆக்சுவலாக இப்படி தான் ஃபுல்லாக ஸ்டீம் ஆகிட்டே இருக்கும். பாடி பார்த்திங்கன்னா செம்மையாக ஹீட் ஆகும். அதாவது டயர்ட்னஸ்லாம் போகுது. ஸோ இதான் கொஞ்சம் ஸ்டீமிங் இருக்கும். நானும் பார்த்திங்கன்னா ஃபுல் பாடி மசாஜ் தான் பண்ணலான்னு இருக்கேன். பட் எல்லாம் ரிமூவ் பண்ண சொல்கிறாங்க. அதுதான் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாத்தையும் அவுத்து போட்டு மசாஜ் பண்ண சொன்னால் எனக்கு செம்ம கூச்சமாக இருக்குது. ட்ரை பண்ணுறேன். அட்லீஸ்ட் உள்ளே இருக்கிற ஜெட்டி மட்டும் போட்டு அதை ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். பிகாஸ் அந்த மசாஜ் பண்ணும்போது தெரியுது எவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருக்கும் அப்படின்னு. எனக்கு கண்டிப்பாக தேவை. நான் ட்ரை பண்ணுறேன். பட் அதை காட்டுவேனான்னு தெரியல. பர்சனல் ரொம்ப பர்சனல். முழு பாடி மசாஜ் பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கேன். தெரில என்ன நடக்க போகுதுன்னு. ஒரு ஆண்ட்ரூக்கு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு செம்ம டெம்ப்ட் ஆகிடுச்சு. ஸோ
கைஸ் மசாஜ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன், செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி நான் கீழே விழுந்து லைட்டாக ஷோல்டர் ப்ராப்ளம் ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரோ பார்த்தீங்கன்னா சூப்பராக மசாஜ் பண்ணார். ப்ரோ தேங்க்ஸ் ப்ரோ. ஃபர்ஸ்ட் டைம் மசாஜ், டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் அந்த ஸ்டீம் ரூம்குள்ளே போனேன், அங்கே ஒரு 10 to 12 minutes இருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா செம்ம ரிலீஃபாக இருக்குது இப்போ ஆக்சுவலாக. ஸோ மசாஜ் முடிச்சாச்சு. இப்போ இதுக்கப்புறம் ஒரு 1 hour அப்புறம் குளிக்க சொல்லியிருக்காங்க, ப்ளஸ் ரெஸ்ட் எடுக்கணுமா. அப்போ தான் பார்த்திங்கன்னா பாடி இன்னும் நல்லா ரிலீஃப் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் இப்போ இது எனக்கு பிடிச்சிருச்சு. ஸோ அடிக்கடி பார்த்திங்கன்னா ரொம்ப பெயினாக இருக்கும்போது மசாஜ் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ பண்ணது பார்த்திங்கன்னா என்டையர்லி ஆயுர்வேதிக் மசாஜ். நீங்கள் பரக்கத்து வந்தீங்கன்னா ஸோ தாராளமாக இங்கே நீங்கள் மசாஜ்ன்றது பண்ணிக்கலாம். ஸோ மேலுக்கும் இருக்குது, ஃபீமேலுக்கும் இருக்குது, தனித்தனியாக அதுக்கு ஆளுங்க இருக்காங்க. மசாஜ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் எங்களுக்கு பார்த்திங்கன்னா கடவுளே பிளெஸ்ஸிங்ஸ் பண்ண மாதிரி மழை பார்த்திங்கன்னா பெய்யுது. ஆக்சுவலாக அந்த பக்கம்ல வெயில் அடிக்குது, அண்ட் இங்கே மட்டும் பார்த்திங்கன்னா மழை பெய்யுது. மேலே ஃபுல்லாக ரெயின் க்ளவுட்ஸ் தான். செம்மையாக இருந்துச்சு மசாஜ் எக்ஸ்பீரியன்ஸ். ப்ரோ எப்படி இருந்துச்சு மசாஜ் எக்ஸ்பீரியன்ஸ்? இங்கே கேரளா மசாஜ் வந்து சொல்ல தேவை ப்ரோ, நல்லாயிருக்கும் பாடி. எனக்கு இப்போ ஃப்ரீயாக இருக்குது எல்லாமே. ஃபஸ்ட்டு டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் இவ்வளோ சூப்பரான ஒரு மசாஜ் என் லைஃப்லேயே. இதுக்கு முன்னாடி பண்ணதே கிடையாது. செம்மையாக இருக்குது. ஆனால் தூங்கினா தான் இன்னும் அதோட எஃபெக்டிவ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ போயிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு தூங்கலாமா இல்லை தூங்கிட்டு சாப்பிடாமலாம் ஒன்றும் புரியல. ஸோ கைஸ் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிட்டோம். ஏன்னா இப்போ தான் ஸ்பா போயிட்டு வந்தோம், போய் குளிக்கணும். அந்த எண்ணெய் ஸ்மெல் அப்படியே இருக்குது, அப்படியே உட்காந்து சாப்பிட்டா நல்லா இருக்குது. ஆக்சுவலாக ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு, பட் ஸ்டில் குளிச்சா இன்னும் ரிலீஃபாக இருக்கும். என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா 3 ஒயிட் ரைஸ் சொல்லியிருக்கோம், கேரளா ரைஸு, 2 ஃபிஷ் கறி, 2 வறுத்த ஃபிஷ்ஷு. ஸோ இதுதான் இப்போதைக்கு சொல்லியிருக்கோம். அவங்க எப்போ எடுத்துன்னு வருவாங்கன்னு தெரியல. ஃபஸ்ட்டு ரூமுக்கு போயிட்டு ப்ராப்பராக ஃப்ரெஷ்அப் ஆகிடணும், அதுக்கப்புறம் தான் மறு வேலையே. ஸோ நைட்டு இங்கே கிளப்லாம் இருக்குது, ஐ மீன் டிஜே பார்ட்டிலாம் இருக்கான். ஸோ கைஸ் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா வந்து விட்டது. ரைஸ், ஃபிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. அண்ட் வாட்டர் பாட்டில் ஆக்சுவலாக சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஹோட்டல் பற்றி ஃபுல்லாகவே நான் சொல்லியிருப்பேன், எப்படி இருக்குது எது இருக்குதுன்னு சொல்லிட்டு. வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக ஃபுட்டு பற்றி நான் சொல்லி ஆகணும், அவ்வளோ டேஸ்ட்டு. ஸோ இப்போ கேரளாவுக்கு வந்து சில இதெல்லாம் பிடிக்காமல் போயிடும். பிரியாணி கூட ஆல்மோஸ்ட் நம்ம ஏரியாவுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணுறாங்க. ஃபுட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அண்ட் பிடிக்காத விஷயங்கள் அப்படின்னா ஆக்சுவலாக இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கே பயங்கர கன்ஃபியூஷனாக இருக்குது. இன்கேஸ் நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா கூட கன்ஃபியூஸ் ஆவீங்க. இது ஆல்ரெடி கட்டி முடித்த ப்ராப்பர்ட்டியாக, இன்னும் கட்டிட்டு இருக்காங்களா, எங்கே ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது, மற்றதெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஸ். ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி இருக்குது. நானே இன்னும் ஃபுல்லாக சுற்றி பார்க்கல. நைட்டு கேம்ப் ஃபயர்லாம் இருக்குது, அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் காட்ட தான் போகிறேன். கண்டிப்பாக இப்படிலாம் ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கறது உங்களுக்கு ஒரு அதிசயமாக இருக்கும். அண்ட் மசாஜ் பண்ணி வந்ததுப்பா வேறு லெவல் ரிலீஃபாக இருக்குது. அண்ட் தூங்கி எழுந்ததான் இன்னும் ரிலீஃபாக இருக்குமா. அண்ட் இந்த கை வலின்னு சொன்னல, அது ப்ராப்பராக அந்த மசில் அவர் கண்டுபிடிச்சார், இங்கே தான் வலியா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டீம் பாத் எடுத்தேன். ஃபஸ்ட்டு டைம் லைஃப்பில் இதெல்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். மசாஜ் அதெல்லாம் எனக்கு ரொம்பவே பார்த்திங்கன்னா பிடிச்சி போயிடுச்சு. அண்ட் பாடி பெயின்ஸ் மெயினாக எங்கெங்கே அந்த பெயின் இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிட்டே இருக்குது. ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே தான் இருக்க போகிறேன். நான் தூங்கிட்டேன் அப்படின்னா அப்புறம் நைட்டு அந்த கேம்ப் ஃபயர்லாம் என்னால் பார்க்க முடியாது. அண்ட் ஸோ சூப்பரான ஒரு பிளேஸு பரக்கட். இவங்க எனக்கு பே பண்ணல, நான் முன்னாடியே சொல்கிறேன். என்னடா காசு வாங்கிட்டு பேசுகிறியா கோவரியான்னு சொல்லிட்டு. காசு கொடுத்தாலும் உண்மையாக சொல்லுவேன், அவ்வளோதான் சிம்பிள். இது காசுலாம் கொடுக்கல, அவனுக்கு ரூம் ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொன்னாங்க 3 daysக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 7:05. நான் ஒரு 2 hours கிட்ட பார்த்தீங்கன்னா படுத்துட்டேன். பிகாஸ் மசாஜ் பண்ணதுக்கப்புறம் பயங்கரமாக தூக்கம் வந்துடுச்சு. அண்ட் இப்போது கேம்பிங் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன் 7:30க்கு. அந்த இதெல்லாம் போட்டு மியூசிக்லாம் போட்டுட்டு அண்ட் அந்த இடத்துக்கு இப்போ நாங்கள் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு டீன்றது போட்டாகணும். ஸோ எந்த ட்ரிப்புக்கு வந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா பர்சனலாக லைக் பிஸ்னஸ் விஷயமாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நடந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் ஆண்ட்ரூ ப்ரோக்கு ஒரு சின்ன இஷ்யூன்னு நினைக்கிறேன். நான் ப்ரோ முடியல ஏன்னா தெரியும், நிறைய பேருக்கு தெரியும் பைக்கர்ஸ் சாய்ஸ் ஷாப் வச்சுருப்பாரு. ஸோ கண்டிப்பாக ஷாப் அப்படின்னு வந்துருந்தால் அங்கே வேலைகள் நடக்கணும் அப்படி இப்படின்னு இருக்கும். கூல் டவுன் பண்ணுறதுக்கு அப்படியே போய்ட்டு ஒரு டீ போட்டு வரலான்னு யோசிக்கலான்னு போயிட்டு இருக்கிறோம் நாங்கள். இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும். பின்னாடி தான் டிஜே பாட்டி போயிட்டு இருக்கு, காப்பிரைட் இஷ்யூ ஆகும். வேற லெவல் பாட்டா போட்டுன்னு இருக்காங்க, கண்ட்ரோல் பண்ண முடியல டான்ஸ் ஆடுறதுக்கு. ப்ரோ ப்ரோ டான்ஸ் ஆடலாம், 4 ஸ்டெப் போட்டு வரலாம். எல்லாருமே உமன்ஸ் எல்லாமே கல்யாணம் ஆனவங்க தான் டான்ஸ் ஆடுறாங்க. நாங்கள் அதை போய் கெடுக்க விரும்பல. ஃபுல்லாகவே தமிழ் பாட்டு தான் ஓடுது. கேரளாவில் இருக்கோம், ஆனால் கேரளா பாட்டு ஒன்று கூட போடல. ஸோ காஃபி பார்த்தீங்கன்னா குடிச்சாச்சு. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் தான். ஸோ இதெல்லாம் பேசிக் ரூம்ஸ் 3500 to 6000 அப்படி இப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ரூம்ஸ் தான். இப்போ ஆக்சுவலாக நான் ரூமுக்கு போக போகிறேன். Day 2 பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் போட்டு வச்சுட்டு வந்திருக்கு. அது எவ்வளோ எக்ஸ்போர்ட் ஆச்சுன்னு தெரியல. இன்கேஸ் எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சுன்னா இங்கே ரிசப்ஷனில் வைஃபை சிக்னல் கிடைக்குது, அதில் போய் அப்லோட் போட்டுடலான்னு இருக்கேன். மசாஜ் பண்ணது மேபி கொஞ்சம் குளிர்ச்சி ஏற்றி விட்டுச்சுன்னு நினைக்கிறேன். உடம்புல ஹீட்டும் இருக்குது, குளிர்ச்சியும் இருக்குது. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஃபீவர் வர மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்குது. பட் ஃபீவர்லாம் இல்லை. கண் ஒரு மாதிரி எரியுது,
ஃபஸ்ட் டைம் மசாஜ் பண்ணியிருக்கேன்ல, ஃபுல் பாடி மசாஜ். மேபி அந்த ஆயில் செட் ஆகிருக்கலாம்னு நினைக்கிறேன். லெட்ஸ் சி. ஜுரம் வந்துருச்சுன்னா கொரோனா கன்ஃபார்ம். நான் பொறுப்பில்லாதுக்கு ஒரு உருப்படியான பாட்டு ஒன்று கூட டான்ஸ் ஆடுற மாதிரி வைக்க மாட்டாங்க. யாருக்கு டிஜே வச்சாங்கன்னு தெரில. கரெக்டாக கிளம்புறப்போ தான் எங்கள் ஆள் பாட்டு போட்டிருக்காங்க. 9 செம்ம சாங் ஆக்சுவலாக. ஸோ கைஸ் தட்ஸ் இட். போயிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி vlog நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வெளியே எங்கேயும் போகல. பிகாஸ் ஸ்டே பண்ண இடமே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது உங்களுக்கு சுற்றி காட்டுறதுக்கு. அண்ட் இன்னும் நாங்களே பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கல. ப்ரோ இடம் எப்படி இருக்குது? இடம் ஆசம். ஸோ இந்த இடம் வந்து எப்படின்னா எனக்கு ரொம்பவும் கம்ஃபர்ட்டாக ஃபீல் ஆகுது. பட் ரேட்டு படி ரொம்ப கஷ்டம். ஒரு வாட்டி கூட வர முடியாது. ஹனிமூன் கப்பல்ஸ் வரலாம் ஒன் டைம். ஹனிமூன் கப்பல்ஸ் ஒன் டைம் வரலாம். ஆனால் என்ன மேட்டர்னா சீசனில் வாங்க. இப்போ ஆக்சுவலாக ரொம்ப சில்லுன்னெலாம் கிடையாது. இப்போ ஒரு பெரிய சாகசமே பண்ணேன். முடிஞ்சால் இதை அவுத்துட்டு நில்லுங்க ப்ரோ அப்படின்னாரு வெளியே. இந்த குளிருக்கு உங்களால் இது கைட்ட முடியுமான்னாங்க. நான் கைட்ட பெருசாக ஒன்றும் குளிரில் இங்கே மூணாரில் தான் ரொம்ப குளிர். மூணார்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் முன்னாடி தான் இது. அண்டு எல்லாராலையும் இங்கே வந்து அக்காமடேட் லைக் எடுத்துக்க முடியுமான்னு கன்ஃபார்மாக எனக்கு தெரியாது. பட் மேபி காசு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு இடம். இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல நாங்களே சுற்றி பார்க்கல. நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது அப்படின்னாங்க. ஏன்னா 22 ஏக்கர்லாம் சுற்றி பார்க்குறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ப்ளஸ் பைக்ஸு எதுவுமே போக முடியாது. ஸ்லோப்பு ஃபுல்லாகவே இறங்குறது இறங்கிடலாம். ஏறுறது பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும் நம்ம சொல்லி. ப்ரோ ஒரு vlogger கூட ட்ராவல் பண்ணுறீங்க. vlogging இப்போ வெளியிலேருந்து பார்க்கும்போது செம்ம ஜாலியாக வாழ்கிறண்டா லைஃப் அப்படின்றீங்களே, நல்லா இருக்குதா இல்லையா எங்கள் லைஃபு? சத்தியமாக ஒரு vlogger வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ பண்ணுறது நான் இப்போ தான் பார்க்குறேன். ஒவ்வொரு vlogger ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து நம்ம விஜய் ப்ரோ பண்ணுற ஒரு வீடியோவை பார்த்து தெரிஞ்சு எனக்கு கூட வரும்போது ரொம்ப நன்றி. ஒரு வீடியோ ஒரு 10 நிமிஷம் வீடியோவை அந்த ஒரு எடிட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் டேக்ஸ் ½ hour to 1 hour. நார்மலாக தரதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் தரணும்னா இட் டேக் மோர் தென் 1 hour. ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும். பட் உட்காந்து எடிட் பண்ணணும், வண்டி ஓட்டும்போது ஷூட் பண்ணணும், vlog பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. இஷ்டப்பட்டு செய்கிறேன், அவ்வளோதான் சிம்பிளான ஒரு விஷயம். அவருக்கும் பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணுற vlogging ஏதாவது பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு அநேகமாக இந்த ரைட் சீரிஸ் முடியறதுக்குள்ளே அவர் ஒரு கேமரா எடுத்துகிட்டு vlogger மாறிடுவார் நம்புகிறேன். ஸோ இந்த டே பார்த்தீங்கன்னா இதோட ஸ்மூத்தாக முடியுது. இந்த மசாஜெலாம் பண்ணது பார்த்தீங்கன்னா செம்ம ரிலீஃபாக இருக்குது. இப்போ படுத்து தூங்கணுன்னா நாளைக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட் போக போகிறோம். அது நீங்கள் வீடியோவில் வரும்போது பார்ப்பீங்க. ஸோ இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு சந்திக்கிறேன். பீஸ் அவுட் அண்ட் ஸ்டே சேஃப் கைஸ். தளபதி கோடான கோடி ரசிகர்களின் என்றும் அறிவதி பிக் ஷாட் இவர் பிளாக் பஸ்டர் வந்த மகுமதி இக்னோர் நெகட்டிவ் வெட்ட சொன்ன தங்க தளபதி. தளபதி கோடான கோடி ரசிகர்களின் என்றும் அறிவதி பிக் ஷாட் இவர் பிளாக் பஸ்டர் வந்த மகுமதி இக்னோர் நெகட்டிவ் வெட்ட சொன்ன தங்க தளபதி.